Hi friends, welcome back to my channel GV's Creative Home. நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே எப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலான்றதை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து தக்காளி வந்து நல்லா ஒரு 2 கிலோ தக்காளி வந்து நல்லா பெஸ்டிசைடு இல்லாமல் வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எப்போவுமே நான் வந்து இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவேன். எப்படி க்ளீன் பண்ணணுன்ற மெத்தட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. தக்காளி எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி பேஸ்கெட்டில் தான் போட்டு வைப்பேன். ஆனால் இப்படியே போட மாட்டேன், கொஞ்சம் டிஷ்யூ பேப்பர் வச்சு டிஷ்யூ பேப்பருக்குள்ளே தான் வந்து தக்காளி எல்லாமே ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஸோ அப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால எனக்கு என்ன ஆகும்னா, தக்காளியில் வர ஈரத்தன்மை எல்லாத்தையுமே அந்த டிஷ்யூ பேப்பர் அப்சர்வ் பண்ணிக்கிறதுனால எனக்கு தக்காளி 1 மந்த் வரையும் கூட கெடாமல் அப்படியே இருக்கும். ஸோ நான் எப்படி அந்த சைஸில் வைக்கிறோமோ அந்த கலரில் வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ பெஸ்ட்டாக இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பீன்ஸ், கொத்தவரங்காய், அப்புறம் அவரைக்காய், இந்த மாதிரி காய்கறியெல்லாம் நம்ம வந்து ஒரே ஸ்டோரேஜ் பேக்கில் கூட போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அப்படி வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கணுன்ற டெமோ காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ தனித்தனியாக ஸ்டோரேஜ் பண்ணி இப்படியே எடுத்து போட்டோம்னா ஒன்றோட ஒன்று மிங்கிள் ஆகிடும். ஸோ அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறேன்னா, நான் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து அந்த டிஷ்யூ பேப்பருக்குள்ளே வந்து ரேப் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த காய்கறியை வந்து பஞ்சாக எடுத்து அப்படியே வந்து ஒரு ரேப்பிங் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ரேப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ரப்பர் பேண்டோ இல்லை சணல் இல்லை இந்த மாதிரி நூல் வச்சு ரேப் பண்ணிக்கிட்டோம்னா அந்த காய்கறி ரேப்பிங் வந்து தனியாக இருக்கும். அதாவது பீன்ஸ் ரேப்பாக தனியாக இருக்கும், அதே மாதிரி கொத்தவரங்காய் ரேப்பிங்காக தனியாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு எடுக்கும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஒன்றோட ஒன்று மிங்கிள் ஆகாது, சமைக்கிறதுக்கும் ஈஸியாக எடுத்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரேப் பண்ணிவிட்டு நம்ம வைக்கிறதுனால காய்கறி ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம ஒன்றோட ஒன்று மிங்கிள் பண்ணோம்னா நம்ம வந்து அடிக்கடிக்கு எடுக்கும்போது ரொம்பவே சிரமமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு ரேப்பாக பண்ணி நம்ம ஒரே ஸ்டோரேஜ் பேக்கில் வைக்கும்போது நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக ஃப்ரீக்வெண்ட்லியாக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எதுவுமே ட்ரை பண்ணி பார்க்காம உங்களுக்கு கூட ஷேர் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ட்ரை பண்ணி பார்த்து பெஸ்ட்டாக இருந்ததுனால உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து கொத்தவரங்காயும் நான் ரேப் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் வைக்கிறதுக்கு போதுமான அளவு எனக்கு அந்த பையில் வந்து ஸ்பேஸ் இருக்கிறதுனால அவரைக்காயுமே நான் ரேப் பண்ணிக்கிறேன். ஸோ அவரைக்காய் வாங்கும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வச்சிங்கன்னா ஒரு 15 டேஸ் வரைக்குமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த மாதிரி மெத்தட் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி வாட்டமாக வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி ரேப் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து அந்த ஸ்டோரேஜ் பேக்குள்ளே வந்து வச்சுக்கிறேன். பார்த்திங்கன்னா நல்லா வச்சுட்டு நல்லா நாட் போட்டு முடிச்சு போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா கேரட் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக கெட்டியான கேரட்டாக வாங்கியிருக்கேன். ஸோ பார்க்கும்போதே நல்லா ஸ்ட்ராங்கான கேரட்டாக வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். ஸோ கேரட்டை பொறுத்த வரைக்கும் மட்டும் தனியாகவே ஸ்டோர் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றோட ஒன்று மிங்கிள் பண்ண தேவையில்லை, முக்கியமாக ஆப்பிள் கூட மிங்கிள் பண்ணி வைக்கக்கூடாது. அப்புறம் பார்த்திங்கன்னா கேரட் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சதுக்கப்புறம் நான் வந்து நாட் பண்ணி நான் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். கேரட் அப்புறம் சில காய்கள்லாம் வந்து தனித்தனியாக தான் ஸ்டோர் பண்ணணும், அது என்னென்னு நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து பிரிஞ்சால், அதாவது கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வெள்ளை கத்திரிக்காய், உஜாலா, வரி கத்திரிக்காய், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ எல்லா வெரைட்டி கத்திரிக்காயுமே நம்ம ஒன்றாவே ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ தனித்தனியாக தான் ஸ்டோர் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. கத்திரிக்காயை பொறுத்த வரைக்கும் எத்தனை வெரைட்டிஸ் இருந்தால் கூட ஒரே ஸ்டோரேஜ் பேக்கில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வெள்ளை கத்திரிக்காய் அப்புறம் வந்து இந்த உஜாலா கத்திரிக்காயும் ஒன்றா தான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கோல்டாக இருக்குது, என்னோடய வாய்ஸை கொஞ்சம் சகிச்சுக்கோங்க ப்ளீஸ். அப்புறம் நான் வந்து உள்ளே போட்டதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து டைட் பண்ணிவிட்டு நாட் பண்ணிக்கிறேன். காய்கறியை பொறுத்த வரைக்கும் மட்டும் வீக்லி ஒன்ஸ் இல்லை 2 வீக்ஸ்க்கு ஒன்ஸ் வாங்கிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மொத்தமாக வாங்கி பஞ்ச் பண்ணி வச்சுக்காதீங்க, ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். அப்பப்போ ஃப்ரெஷ்ஷான காய்கறி வாங்கி சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி. அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஞ்சு வெண்டைக்காவாக பார்த்து வாங்கினீங்கன்னா 15 நாள் வரைக்கும் கூட உங்களுக்கு நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கும்போது இந்த மாதிரி உடச்சி பார்த்து வாங்குங்க. உடஞ்சா நல்லா பிஞ்சு வெண்டைக்காய், உடையிலனா முத்தனை வெண்டைக்காய், அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வெண்டைக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரே பேக்கில் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணணும். ஸோ நம்ம வந்து காய்கறி கூட மிங்கிள் பண்ணக்கூடாது. ஏன்னா வெண்டைக்காய் கேரட் பொறுத்த வரைக்கும் தனித்தனியாக வச்சா ரொம்ப நாள் லைஃப் வரும். ஒரே பேக்கில் போட்டு நல்லா நாட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அதுக்கு போதுமான ஸ்பேஸ் இருந்தால் தான் அந்த ஏர் ஃபெர்டிலேஷன் வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து ஏர் இது ரீசைக்லேஷன் ஆகும், நம்ம காய்கறியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கேப்சிகம் பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து உடஞ்சதாக பார்த்து வாங்கக்கூடாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக பச்சை பசேல்னு பார்த்து வாங்கணும். இந்த மாதிரி மஞ்சள் கலரெல்லாம் பார்த்து வாங்கக்கூடாது. அப்படியே வாங்கினா கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உடனே சமைச்சிருங்க, ரொம்ப நாள் வைக்கிறதுக்கு அது வந்து யூஸ் ஆகாது. அப்புறம் வந்து கோவக்காயுமே குடமிளகா ரெண்டுத்தையுமே வந்து நான் ஒன்றா ஸ்டோர் பண்ணுறேன். அந்த மாதிரி ஒன்றா ஸ்டோர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒன்றா ஸ்டோர் பண்ணிவிட்டு போதுமான அளவு இடம் இருக்குது, வேறு காய்கறி இருந்தால் கூட நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா அதுக்காக எனக்கு வந்து பீர்க்கங்காய் இருந்தது. ஸோ பீர்க்கங்காயுமே நான் இது கூட ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பீர்க்கங்காய் வைக்கிறோம், நம்மளுக்கு அதில் வந்து ஏதாவது ஸ்பாயில் ஆக போகுதுன்னு நினச்சிங்கன்னா அது மாதிரி எதுவுமே ஆகாது. ஸோ பீர்க்கங்காய் கொஞ்சம் நார்மல் சைஸ் பீர்க்கங்காய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். ரொம்ப பிஞ்சாகவும் வாங்கக்கூடாது, ரொம்ப முத்தலாகவும் வாங்கக்கூடாது. நம்மளுக்கு வந்து பிஞ்சு பீர்க்கங்காய் வாங்கினா தான் ரொம்ப நாள் லைஃப் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அதோட டேஸ்ட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப முத்தலாக வாங்கினீங்கன்னா நம்ம அந்த டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ பீர்க்கங்காய் பொறுத்த வரைக்கும் நார்மல் சைஸ் பீர்க்கங்காய் வாங்கிக்கோங்க. நல்லா ஸ்டோர் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு பார்த்திங்கன்னா வந்து எல்லோரும் வெளியே தான் வைப்பாங்க. ஆனால் நான் வெளியே வைக்க மாட்டேன். இந்த மாதிரி வந்து ட்ரேக்குள்ளே போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்பேன். ஸோ இதே அப்படியே வைக்க மாட்டேன், இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் ரேப் பண்ணி தான் வைப்பேன். ஸோ அந்த மாதிரி வைக்கிறதுனால எனக்கு என்ன ஆகுதுன்னா, நான் எப்படி வைக்கிறனோ அதே கலர், அதே சைஸ், அதே கெட்டித்தன்மையோடவே இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. ஸோ வெளியே வச்சு பார்த்த மோஸு அது மேலே இருக்க ஸ்கின் எல்லாம் ட்ரை ஆகிடுது, எனக்கு நிறைய வேஸ்டேஜ் போகுது. ஸோ அதனால் நான் வந்து இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணுறதுனால எனக்கு அப்படியே இருக்குது, எந்த ஒரு வேஸ்டேஜும் போகாமல் சும்மா ஜஸ்ட் வாஷ் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி எனக்கு தேவையான டிஷ் செஞ்சுப்பேன். ஸோ சும்மா இந்த மாதிரி ரேப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் போட்டு வச்சுக்கலாம். கருணக்கிழங்கை தவிர்த்து சேப்பக்கிழங்கு இதே மெத்தடில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். அடுத்தது வந்து இந்த மாதிரி கோஸெல்லாம் வந்து சும்மா வந்து பைக்குள்ளே போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியே வைக்கக்கூடாது. கோஸ் வெளியே வச்சிங்கன்னா கொஞ்சம் வாட்டமாக ஆகிடும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டு வைங்க. இந்த மாதிரி சும்மா ரேப் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே டோர்லேயோ இல்லை கண்டெய்னர்லேயும் போட்டு வைக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து ஸ்டோர் பண்ண எல்லா ஸ்டோரேஜ் பேக்ஸையுமே வந்து நான் இந்த கண்டெய்னரில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது கொஞ்சம் ஸ்பேஸ் பத்தலைன்னா எந்த அளவுக்கு வெஜிடபிள்ஸ் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு மற்றது எல்லாமே டோர்லேயோ இல்லை அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, அந்த கம்பார்ட்மெண்ட்டில் வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ பத்தலையேன்னு நினைக்காதீங்க, நம்ம டோரில் கூட அதை நம்ம சேவ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு மினிமம் 20 days வரைக்குமே இந்த வெஜிடபிள்ஸ் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீக்லி ஒன்ஸ் இல்லை 2 வாரத்துக்கு ஒரு முறை வாங்கிக்கிற மாதிரி பழகிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் என்னை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். See you in the next video guys.